இந்த ஃப்ளிப்கார்ட் மிஷின் பெங்களூர்லேருந்து அனுப்பியிருந்தாங்க. மெஷின் ரன் ஆகலை. சரின்னு ஃபஸ்ட்டு பேட்டரியை பிரித்து செக் பண்ணி பார்க்குறப்ப பேட்டரியில் வோல்டேஜ் இருக்குது, ஆனால் பிஎம்எஸில் அவுட்புட் வரல. இந்த டைப் பிஎம்எஸ் கிடைக்காது. அதனால் எப்போ நம்ம மிஷினுக்கு யூஸ் பண்ணுற பிஎம்எஸ் அசம்பிள் பண்ண போகிறேன். பழைய பிஎம்எஸோட பேட்டரி டம்லையும் சார்ஜிங் ஜாக்கெட்டையும் எடுத்து பேட்டரியோட டாப் கோல் வச்சு அதை புது பிஎம்எஸோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த ப்ராப்ளம் என்னென்னா, இதோட பழைய சார்ஜரில் சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னு பார்க்க எந்த இண்டிகேஷனும் இல்லை. ஸோ இந்த சார்ஜில் இதே மாதிரி மினி வோல்ட் மீட்டரை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். வோல்ட் மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சார்ஜ் போகிறப்ப சார்ஜிங் வோல்டேஜ் பார்த்துக்கலாம். சார்ஜ் ஃபுல்லான ஸ்கூட்டர்ஸ் பண்ணி பார்த்துட்டு பெங்களூருக்கு கொரியர் பண்ணியாச்சு. இது மாதிரி என்ன மாடல் பேட்டரி மிஷினாக இருந்தாலும் ரிப்பேரில் ஆல்ட்ரேஷனுக்கு கனெக்ட் பண்ணுங்கள்.